أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ربنا زدنا علما اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما اللهم علمنا الكتاب والحكمة وفقهني في الدين السلام عليكم ورحمة الله وبركاته Alhamdulillah. Ahlan wa sahlan sisters. Alhamdulillah. Inshallah. In the waro nama cover panna porad patiyana. Al-huruf al-hijayiyala. Makharijul huruf. Abdina articulation point of the letters. Yeluttu kalim pirapidangal lodaye. Theory. Inshallah nama pakaparo. Alhamdulillah. So, yerkanave nama lesson 1 to 7 nama vandu cover pannanum. Lesson 1 to 7 inna cover pannanum na. In the alif to ya. Alif to ya, Varaki Maharaj Nabapato. Maharaj Patit, other application. Yepria the Ucharikano, Ucharikim Mudu, Ucharikim Bodu, Ningavande, other when the mistakes, mistakes, when the Ningapandra mistakes, Epri, when the rectify pandra de, other Epri Triti, other when the Sari pandra de, Abding rather, and the Nunukangranapato. So application. 7 lessons are application. Alhamdulillah, illarume vandu over elthukale and the maharajala vachu correct ah uchcharichinga indanna thavargala seiyakoodadhu adu ellame neenga vandu thirthikittinga alhamdulillah inshallah todarndhu payichi pannungama so indha varam nama paaka poradhu maharajul huruf appadina articulation point of the letters la theory paaka porom okayla alhamdulillah inshallah so indha 7 lessons me paathinga nam indha classroom setting laye nam irundhom okayla So serious the Maharajalam Parichi and the application la Ucherichi and the Aprilan Tirtikano Nana Panna Kuda the Pringer serious a parichanam in the varam kunja ungala vili alchikan kingla nikinam over visiting porum visini pate gardens lamp porum alhamdulillah ready inshallah alhamdulillah okay with the mashallah in the vitikulla nama vanditom the vitoda pair in paringa Maharijul Huruf, Prina, over Vituk or Perer grammar in the Vituk Pere, Maharijul Huruf, Iltukalin Perepidangal. So in the Vitukula Panamayirkro, in the Vitla Patina, Anju rooms circuit, over room layum, male over a title, and Rumuk male or title putrakanga. So Anj Arabic title circuit, Anju Warte Hilirke, so Alhamdulillah, Ungala Mudio in the Arabic Warte Hilam Tamiloda Seta, Ida in Inga, Terjochikanga, Kingala. So first room la enna potrukku parunga al jawf room ku la polama inshallah alhamdulillah okay ma okay al jawf na enna artham the kaliyana pagudi and the room la vande oru maharaj point irukke elthukal maharaj na elthukal pirakka kudiye idam solirna so adula oru maharaj point moonu elthukal alhamdulillah ipo vande kaliyana pagudi na enna artham So, that's why we will see it. Inshallah. Kaliyana Pahudi, Arabic Al-Jawf. This is in English, emptiness of the mouth and throat. Okay, so, what is the name of Kaliyana Pahudi? Vaikum, Tondaikum, Idaipatta, Kaliyana Nadu Pahudi. So, this is the three Madhuri Eluthukkal. That is Alif, Wow, Ya. So, in the Madure Elith in the Madde, appearing rather than now and the Naria lessons long of Sulirkram, Maduna Nita Kodia Madde and Ral, Iltukal in Wolie, were Harakat Alave Vida, Adihamaha Nitra the Madde. So, in the Madure Alif, Nita Kodia Alif, Madure Wow, Nita Kodia Wow, Madure Ya, Nita Kodia Ya, either Vandi Yenka Padumna, Kaliana, Al Jawfla Padum. Okay, inshallah. Ida patina further examples ungal solumbodhu ungalku andha picture romba clear ah irukku nu nenikiren. So namma padicha huruful hijaiya vachi ungalku examples solren. Neenga ba padichinga. Ba oda spelling enna? Ba alif. Ta oda spelling enna? Ta alif. So nariya na eludala. Just a few eludren. Za oda spelling enna pathina za alif. Appo fa oda spelling fa alif. இப்போ இத நீங்க எப்படி படிச்சீங்கன்னா பா அலிஃப் தா அலிஃப் நீங்க படிக்கல என்ன படிச்சீங்க இப்படி நீங்க உச்சரிச்சீங்க பா அப்படினீங்க தா அப்படினீங்க ஃபா அப்படினீங்க சோ இந்த அலிஃபை நீங்க உச்சரிக்காம ஆ சவுண்ட் கொடுத்தீங்க கேட்டுக்கு வர ஆ சவுண்ட் கொடுத்தீங்க அப்ப இந்த ஆ
ஆங்கிறது எங்க படும்? காலியான பகுதியில படும். ஓகேங்களா? அல்ஹம்துலில்லா. சோ காலியான பகுதியில இருந்துதான் இந்த ஆங்கிற சவுண்டும் வருது. ஓகே, சோ இந்த அலீப், அதுக்குதான் இந்த அலீஃப வந்து நம்ம மதுடைய அலீப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை நம்ம உச்சரிக்க மாட்டோம், இத நீட்டுவோம். ஆ ப த கே ரா ஜ அப்படின்னு நீட்டுவோம். அப்போ இந்த வாவ் மதுடைய வாவ் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா அதே ஹுரூஃபுல் ஹிஜாயால நீங்க ஆறாவது லெசன்ல நீங்க படிச்சிருந்தீங்க. ஆறாவது லெசன்ல என்ன படிச்சீங்கன்னா நூன் படிச்சீங்க. நூனோட ஸ்பெல்லிங் என்னன்னு பாருங்க. நூனோட ஸ்பெல்லிங், நூனோட ஸ்பெல்லிங் வந்து நூன், ஓகே, வாவ் நூன் சுக்குன். அப்போ இதை வந்து நூன் வாவ் நூன் நீங்க சொல்லல, இத நூ ஊ. இதுக்கு இந்த வாவுக்கு நீங்க ஊ சவுண்ட் கொடுத்தீங்க, ஊ நூ. அப்போ இந்த வாவுக்கு வர்ற ஊ சவுண்டு வந்து, ஊ சவுண்ட் எங்க இருந்து படுது? ஊ தொண்டையில இருந்து, வாயில இருந்து. தொண்டை, தொண்டை யூஸ் பண்றேனா, என் நாக்கு யூஸ் பண்றேனா, பல்ல யூஸ் பண்றேனா, உதடுகளை யூஸ் பண்ண இல்ல. நான் ஊங்கிறது காலியான பகுதியில இருந்து, இந்த காலியான பகுதியில இருந்து நான் உச்சரிக்கிறேன். இதுக்குதான் ஒரு மகரேஜ். காலியான பகுதியில இருந்தா ஊ வருது, காலியான பகுதியில இருந்தா ஆ வருது. ஓகே, அதே மாதிரி யா, யா எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா அதே ஹுரூஃபுல் ஹிஜாயா. ஓகே, இன்ஷால்லா. சோ இதுல வந்து நீங்க பாருங்க, ஜீம், ஜீம்க்கு ஸ்பெல்லிங்க பாருங்க. ஜீம், யா, மீம். இந்த யா இ சவுண்ட கொடுத்தீங்க, ஜி இ இம் இ. நீங்க ஜீம் யா மீம் சொல்லல, இ சவுண்ட கொடுத்தீங்க. அந்த இ சவுண்ட் எங்க இருந்து வருது? இந்த இ சவுண்ட் வாயின் வாய்க்கும் தொண்டைக்கும் இடைப்பட்ட உள்ள காலியான நடு பகுதியில இருந்து வருது. எம்டினஸ் ஆஃப் த மவுத் அண்ட் த்ரோட். அப்போ அல் ஜௌஃப் அப்படின்னா காலியான பகுதி. இதை இங்கிலீஷ்ல எம்டினஸ் ஆஃப் த மவுத் அண்ட் த்ரோட்னு சொல்லுவாங்க. இதுக்கு மதுரை எழுத்துக்களான அலிஃப் மத், வாவ் மத், யா மத். அலிஃப், அலீஃப வந்து நான் எங்க நீட்டுவேன்? பா தாக்கு நீட்டுவேன். யாக்கு எங்க, எங்க நான் எங்க வந்து யாவ மத்தா யூஸ் பண்ணினேன்? ஜீம் இ, ஜி இ இம், ஜீம். அப்ப வாவ எங்க நான் மத்தா யூஸ் பண்ணேன்? நு உ இன் ஊ நூ நூ நூன். அப்போ ஆ இ ஊ, இந்த சவுண்ட், இந்த மூணு சவுண்டும் அலிஃப் மத், வாவ் மத், யா மத்லன்னு வருது. இதோட மஹரஜ், ஒரு மஹரஜ், இதோட பிறக்கக்கூடிய இடம் அல் ஜௌஃப். அல் ஜௌஃப்னா காலியான இடம். அல்ஹம்துலில்லா, புரிஞ்சிச்சாமா? இன்ஷால்லாஹ். அடுத்த ரூமுக்கு போமா? அடுத்த ரூம் பாத்தீங்கன்னா அல் ஹல்க். அல் ஹல்க்னா என்ன அர்த்தம்? ஓகே, அல் ஹல்க்னா தொண்டை. தொண்டையிலிருந்து அந்த தொண்டை ரூமுக்குள்ள போனா ஆறு பேர் உட்கார்ந்துருக்குறாங்க. ஆறு பேர் ஜோடி ஜோடியா, ட்வின்ஸா உட்கார்ந்துருக்குறாங்க. சிஸ்டர்ஸ், ரெண்டு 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 சிஸ்டர்ஸா உட்கார்ந்துருக்குறாங்க. மூணு மஹரஜ், மூணு மஹரஜ்னா மூணு பாயிண்ட், மூணு இடத்துல இருந்து பிறக்குது அப்படிங்கிற அர்த்தம் தான் மூணு மஹரஜ். மூணுனா பிறக்கக்கூடிய இடம் மூணா இருக்கு. முதல் இடம், ரெண்டாவது இடம், மூணாவது இடம்னு அர்த்தம் கொடுக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ வீட்லயே இருக்கிறோம், கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்கு வெளியே போமா? லெட்ஸ் கோ ஃபார் கார்டன். கார்டன் போயிட்டு வரும். அல்ஹம்துலில்லா, இந்த கார்டன்ல அந்த ஆறு சிஸ்டர்ஸ பார்த்தோம்ல, அவங்களும் நம்ம கூட வர்றாங்க. கையில ஒரு பூவோட வர்றாங்க. அவங்கவுங்க தொட்டியில அவங்கவுங்க பூவை அவங்க நட போறாங்க. நம்ம ஜஸ்ட் பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ மூணு மஹரஜ்ன்னு சொன்னேன்லே, மூணு மஹரஜ். அப்போ மூணு மஹரஜ்னா அப்போ மேல் தொண்டை ஒரு மஹரஜ், நடு தொண்டை ஒரு மஹரஜ், கீழ்த்தொண்டை ஒரு மஹரஜ். ஓகேங்களா? அல்ஹம்துலில்லா. சோ இப்படிதான் அந்த மூணு மஹரஜ் வந்துச்சு உங்களுக்கு. ஓகே, இப்போ இந்த சகோதரிகள், ஆறு சகோதரிகள் நம்ம கூட வந்தாங்கல்லமா, அவங்க அவங்கவுங்க தொட்டில பூ நட போறாங்க. முதல் தொட்டிய பாருங்க, நடு தொண்டை, சாரி மேல் தொண்டை. மேல் தொண்டையில யார் வருவா? ரெண்டு சகோதரி ஹா, ஓகே, இவங்க வருவாங்க. இவங்க இங்க வருவாங்க. அப்புறம் காயின், காயின், ஓகே, இவங்க வருவாங்க. ஓகேங்களா? ஓகே, ஓகே. அடுத்தது நடு தொண்டையில யாரு வருவா? ஹா, ஐன். சோ ரெண்டு பேரும். கீழ் தொண்டையில இருந்து ஹம்சா, ஹா,
Alhamdulillah. So, நம்ம மஹராஜ படிச்சோம். ஆறு லெசன்ஸ்ல ஒரு ஒரு மஹராஜா படிச்சோம். ஆனா இங்க தியரியா பார்க்கும் போது அதை படிக்கிறதோட அதை குரூப்பிங்கும் அல்ஹம்துலில்லா அதை கோர்வையா செய்வோம் இன்ஷால்லா. ஓகே, உங்களுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வெளியே அழைச்சிட்டு போய் கார்டனுக்கு அழைச்சிட்டு போய் உங்களை வந்து இந்த மாதிரி அந்த சிஸ்டர்ஸ் வந்து பூவை நட்டதை நீங்க பாக்குறீங்க அல்ஹம்துலில்லா. சோ இப்ப புரியுதாமா மாஷால்லா. ஓகே, அடுத்தது வீட்டுக்கு வருவோம். மஹாரிஜுல் ஹுரூஃப் வீட்டுக்கு அடுத்த வீட்டு அடுத்த ரூமுக்குள்ள போமா. அடுத்த ரூம் பாத்தீங்கன்னா லிசான். லிசான்னா என்ன? அந்த ரூமுக்குள்ள போய் பார்ப்போம். லிசான்னா நாவு, தமிழ்ல சொல்லணும்னா இதுவும் தமிழ் தான், பேச்சு தமிழ்ல சொல்லணும்னா நாக்கு. அந்த ரூமுக்குள்ள அவ்வளோ ஜமாத்து உட்கார்ந்து இருக்கிறாங்க, 18 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, 10 மஹரஜ். சுபஹானல்லாஹ். அப்போ இத பத்தின ஃபர்தர் விளக்கம் இன்ஷால்லாஹ் நான் சொல்றேன். ஓகே, இந்த விளக்கம் வந்து உங்களுக்கு PDFல தமிழாவே கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்ஷால்லாஹ் அதை வந்து வச்சுதான் உங்களுக்கு வந்து நான் ஃபர்தர் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த டேபிள் நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம மஹாரிஜுல் ஹுரூஃப் வீட்டுக்குள்ள அல் ஜோஃபா இருக்கட்டும், அல் ஹல்க், ஜோஃப்னு காலியான பகுதி, தொண்டை பகுதி. ஆனா அதிகமான எழுத்துக்கள் உச்சரிக்கப்படுறது வந்து அல் லிசான், நாவு, நாக்க பயன்படுத்தி தான் நம்ம வந்து அதிகமான எழுத்துக்கள், அதிகமான எழுத்துக்கள்னா 18 எழுத்துக்களுமே நம்ம ஹுருஃபுல் ஹிஜாய 28 எழுத்துக்கள் வச்சா 18 எழுத்துக்கள் நாவை யூஸ் பண்ணி உச்சரிக்கிறோம். அப்போ நாவை வந்து நாலா பிரிச்சிருக்கிறாங்க, அந்த நாக்கை வந்து நாலா பிரிச்சிருக்கிறாங்க. அதுல முதல்ல வந்து என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வர்றது வந்து நாவின் கடைசி பகுதி, அதாவது டீப்பஸ்ட் பார்ட் ஆஃப் த டங், அடிநாக்கு, உள் அடிநாக்குன்னு சொல்லுவோம்லாமா, அந்த அடிநாக்குல இருந்து 2 மஹரஜ். ஓகேங்களா? 10 மஹரஜுங்கிற கணக்குக்கு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன். ஓகேங்களா? எப்படி 10 மஹரஜ் வருதுன்னு நீங்களே பாருங்க. ஸோ அந்த நாவுங்கிறத நாலா பிரிக்கிறாங்க. அந்த நாலா பிரிக்கிறதுல முதல்ல இருக்கிறது வந்து டீப்பஸ்ட் பார்ட் ஆஃப் த டங், நாவின் கடைசி பகுதி. அதுல இருந்து காஃபுக்கு ஒரு மஹரஜ், நடுப்பகுதியை வச்சு உச்சரிக்கிறதுல 3 எழுத்துக்கள் வரும். அப்ப நாவின் நடுப்பகுதி ஒரு மஹரஜ், 3வது மஹரஜ். நாவின் ஓரம் சைடு, நாக்குடைய சைடை வச்சு ஒரு எழுத்து உச்சரிக்கிறாங்க. ஓகே, தோது. அதுக்கப்புறம் லாமுக்கு ஒரு மஹரஜ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மெயின் ஹைலைட்ல, நாக்குல மெயின் ஹைலைட் எது தெரியுமா? அதாவது 11 எழுத்துக்களுமே நுனிய வச்சுதான் உச்சரிக்கிறோம். அப்போ நாக்குல அதிகமா பயன்படுத்துறது டிப் ஆஃப் த டங், நுனிய யூஸ் பண்ணித்தான் அதிகமான எழுத்துக்களை உச்சரிக்கிறோம். அப்போ நூனுக்கு ஒரு மஹரஜ். ஓகே, நூனுக்கு ஒரு மஹரஜ், 6 போறீங்க, 6. நூனுக்கு ஒரு மஹரஜ், ராக்கு ஒரு மஹரஜ், 7. ஓகே, இந்த செட்டு 8. ஓகே, இந்த செட்டு 9, இந்த செட்டு 10. 10 மஹரஜா, 10 மஹரஜ் இருக்காமா? இங்க பாருங்க, 10 மஹரஜ் கவர் ஆயிடுச்சு. இந்த எழுத்துக்களை எல்லாமே நீங்க வந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா 18 லெட்டர்ஸ் வந்துடும் இன்ஷால்லாஹ். இதுதான் இந்த டேபிளோட விளக்கம். ஓகே, எப்படி 10 மஹரஜ் 18 எழுத்துக்கள் வருது, எப்படி அவங்க குரூப் பண்றாங்கன்னா இப்படித்தான் இன்ஷால்லா. உங்களுக்கு இது டேபிளை திரும்பியும் பார்த்து திரும்பியும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம வந்து இந்த மஹாரிஜுல் ஹுரூஃப் வீட்டுக்கு போவோம். அப்ப லிசான்ங்கிறது வந்து தமிழ்ல வந்து நாக்குன்னு சொல்லுவோம். அதுல வந்து அந்த ரூமுக்குள்ள எத்தனை எழுத்துக்கள் இருக்கு, எத்தனை பேர் இருக்கிறாங்க? 18 பேர் இருக்கிறாங்க, 10 மஹரஜ். ஓகே, இப்ப நம்ம நிறைய வேலை இருக்கு. இப்ப நம்ம ஸ்ட்ரெயிட்டாவே ஒரு கார்டனுக்கு உங்களுக்கு அழைச்சிட்டு போறேன். ஓகேங்களா? ஆப்பிள் தோட்டத்துல போய் நம்ம ஆப்பிளை பறிச்சு பேக் பண்ண போறோம். ஓகே, இன்ஷால்லா பாருங்க. 3 பாக்ஸ் இருக்குது. அதுல நம்ம மே பாக்ஸ்ல இருந்து வருவோம். நாவின் ஓரப்பகுதியை ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. அப்படின்னா அங்க அதுக்கு ஒரு மஹரஜ், இதுக்கு ஒரு மஹரஜ் நீங்க எடுத்துக்கணும். ஓகே, அதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, நாவின் இந்த படத்தை பாருங்க, இந்த இதை சொல்றேன், இந்த படத்தை பாருங்க. நாவின் முதல் பாதியின் ஓரம் மற்றும் நாவின் நுனி வாயின் மேலில் உள்ள 8 முன்பற்கள் ஈறுகளுடன் இணைத்து உச்சரிக்கக்கூடிய எழுத்து எது? இந்த லாம். சோ இந்த லாமை கொண்டு போய் என்ன பண்ண போறோம்? சாரிமா, டிலீட். ஓகே,
in the lamb in the box la poda porom persa podra appo da ungalukku nalla theriyum clear ah so lamb vandu uchcharikka eppadi uchcharikkano ngra theriya da ipo namba paakrom correct ah and grouping kulla namba podrom okay la adukapra navin oram adhe side ah use panni navin orangala use panni left or right or both side of the kadavai patkalodu inaithu namba bod solvom inda elth okay la bod okay la idu uchcharippom adutathu vande inge varuvom inge paருங்க adavadhu inda edathila paருங்க navin nadu pagudhi naakudaiya nadu pagudhi meyamurasla meyamurasu kitta vachi uchcharikkakoodiya elthu moonu sahodarigal அதுல யார் வருவா இந்த ஸ்ப்ரெட்டிங் சவுண்ட் ஷீன் ஜீம் ஓகேங்க நீங்க படிச்சீங்களா ஜீம் எல்லாமே நீங்க படிச்சுட்டீங்க அல்ஹம்துலில்லா ஜீம் அப்புறம் கடைசியா படிச்சது யா லைட்டா யா சோ இந்த மூணு எழுத்துக்களுமே இந்த மூணு ஆப்பிலுமே ஒரு பாக்ஸ்க்குள்ள போட்டோம் நாவின் நடுப்பகுதிக்கு போட்டாச்சு அடுத்தது பாருங்க இந்த பாக்ஸ் நாவின் கடைசி பகுதி அதாவது டீப்பஸ்ட் பார்ட் ஆஃப் த டங் உள்நாக்குன்னு சொல்லுவோம் அங்க அந்த பாக்ஸை ரெண்டா பிரிச்சிருக்கிறோம் அப்ப அங்க ரெண்டு மகரஜ் இருக்கு அதுல பாருங்க மேல் முரசின் மென்மையான பகுதியில இருந்து என்ன வரும் அடுத்தது மேல் முரசின் மென்மையான மற்றும் கடினமான பகுதி ஹார்ட் பேலட் சாஃப்ட் பேலட்டுக்கு இடைப்பட்ட அந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட இடத்துல இருந்து வர்றது தான் காஃப் ஓகேங்களா சோ அல்ஹம்துலில்லா ஸோ அந்த ஆப்பிள் கார்டன்ல அழகா அல்ஹம்துலில்லா நம்ம வந்து குரூப் பண்ணிட்டோம் அந்த டேபிளை இப்போ உங்களுக்கு வந்து லைஃபாவே குரூப் பண்ணி காட்டிட்டேன் ஓகேங்களா சரி அடுத்தது நுனிப்பகுதியில இருந்தா அதிகமான எழுத்துக்கள் வருதுன்னு நான் சொல்லியிருந்தேன் ஓகேங்களா இவ்வளோ பாக்ஸஸ் இருக்கு இம்புட் பாக்ஸஸ்லயும் நம்ம தூக்கி போட போறோம் ஸோ மேல இருந்து வருவோம் கீழ் நடுப்பட்களின் நடுவிலிருந்து அதாவது நான் கூட நுனி கீழே உள்ள ரெண்டு பல்லு இருக்கலாம் அது நடுவுல இருந்து வச்சு உச்சரிக்கக்கூடிய எழுத்துக்கள் மூணு சகோதரிகள் அது யாரு சீன் ஓகே அப்புறம் அப்புறம் யாரு வருவா ஜா ஓகே அண்டர்ஸ்டாண்டபிளா இருக்குதா ஓகே அழகா வைக்கிறேன் அழகா வச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் அடுத்தது பார்ப்போம் அடுத்தது மேல் அதாவது நாவின் நுனிப்பகுதி டிப் ஆஃப் த டங் மேல் நடுப்பற்களின் கீழ் ஓரம் அந்த ஆப்பிள் கிடைக்கிற ஓரத்துல வச்சு உச்சரிக்கக்கூடிய எழுத்து மூணு சகோதரிகள் வருவாங்க அது யாரு வேல் ஓகே இந்த ஆப்பிள் கிடைக்கிற ஓரத்துல வைக்கணும் அப்புறம் அடுத்தது யாருக்கு பார்ப்போம் ஓகே ஆப்பிள் சரியா இல்ல ஓகே இங்க சின்னதா போ இந்த ஆப்பிள் அப்புறம் ஓகேங்களா ஓகே அப்புறம் நாவி நுனிப்பகுதி வந்து டிப் ஆஃப் த டங் மேல் நடுப்பட்களின் வேரில் இருந்து மேல உள்ள பல்லுல இருந்து வேர்ல வைக்கிறது தான் தல் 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 அப்புறம் தா அடுத்தது வந்து நாவின் நுனிப்பகுதி நுனி நாவின் மேல் பகுதி நுனிக்கு மேல் பகுதி இருக்குல்ல நுனியோட மேல் பகுதி மற்றும் மேல் நடுப்பட்களின் ஈரில் இருந்து வரக்கூடிய எழுத்து தான் ரோ அப்புறம் அடுத்தது வந்து ஒரே ஒரு ஆப்பிள் தான் இருக்கு அந்த நூனுங்கிற ஆப்பிள் அதுக்கு மகரஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா நாவி நுனி பகுதி மேல் நடுப்பட்களின் ஈரிலிருந்து வரும் ஓகேங்களா சோ அங்க இருந்து வரக்கூடிய எழுத்துதான் நூன் ஆனா நூன் வந்து நூன் அப்படின்னு நான் சொல்லும் போது மூக்க மூட்டா வராது அப்போ எனக்கு ஸ்பெஷலா ஒண்ணு தேவைப்படுது அது என்ன அதுதான் குன்னா குன்னா சப்தம் மூக்குத்தண்டுல இருந்து நாசிக்குழில இருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு பேர் தான் குன்னா சோ நான் நூன்னு சொல்லணும்னா எனக்கு மூக்குடைய அந்த பகுதி மூக்குல இருந்து வரக்கூடிய ஒரு சத்தம் தேவைப்படும் சோ அதையும் வச்சுதான்
நானு நான் உச்சரிப்பேன் இன்ஷால்லா. ஓகேங்களா? சோ நூன் வந்து குன்னா சத்தம் இல்லாம நூன் உச்சரிக்க முடியாது. சோ குன்னா சத்தத்தோட மேல் நடுப்பட்களின் ஈரிலிருந்து நூன் உச்சரிக்கப்படுது. அல்ஹம்துலில்லா. சோ 11 எழுத்துக்களையும் நம்ம வந்து நாவி நுனி பகுதியில இருந்து உச்சரிக்கிறோம். அந்தந்த பாக்ஸ்ல அந்தந்த மகரஜில போட்டாச்சு, குரூப் பண்ணிட்டோம். எப்படி இந்த டேபிள் இருந்துச்சோ, எப்படி இந்த டேபிள் இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம தோட்டத்துல போய் அந்த வேலையை பார்த்துட்டு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லா. ஓகே, அடுத்தது மஹாரிஜுல் ஹுருஃபுக்குள்ள போவோம். அடுத்த ரூம் பாத்தீங்கன்னா அஷ்ஷஃபத்தான். அஷ்ஷஃபத்தான் என்ன அது? அஷ்ஷஃபத்தான்னா இரு உதடுகள். இரு உதடுகளுக்குள்ள அந்த ரூமுக்குள்ள போனா 4 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுல எப்படின்னா 3 பேரு 2, அதாவது 4 பேர் ரூம்ல இருக்கிறாங்க, 2 மகரஜ். அப்படின்னா என்ன, 3 பேர் தனியா, 3 பேர் ஒன்னா உட்காந்துருக்கிறாங்க, 3 சகோதரி, அப்புறம் ஒருத்தவங்க மட்டும் தனியா உட்காந்துருக்கிறாங்க. அதுதான், அதனாலதான் 2 மகரஜ். ஓகேங்களா? இன்ஷால்லா. ஓகே, சோ திரும்பி ஆப்பிள் தோட்டத்துக்குள்ள போலாம். ஓகேங்களா? ஆப்பிள் தோட்டத்துல பாருங்க. ஓகே, மேல உள்ள பாக்ஸ்ல நம்ம ஆப்பிள் வைக்க போறோம். அங்க பாருங்க, இரு உதடுகள்ல மேலுள்ள முன்பட்களின் ஓரம், மேல இருக்க 2 பல்லுடைய ஓரம் மற்றும் கீழ் உதடு உள்பக்கம் இணைத்து எதை உச்சரிப்போம்? இந்த தனியா இருப்பாங்க அவங்க யாரு? ஃபா இங்க போயிடுவாங்க. இது ஒரு மகரஜ். அப்புறம் பாருங்க, இரு உதடுகளையும் இணைத்து, இந்த பாக்ஸ்ல இரு உதடுகளையும் இணைத்து நம்ம வந்து பா சொல்வோம். பா, ஓகேங்களா? பா சொல்லுவோம். ஓகே, பா இங்க போடுறேன். பா பா. ஓகே, அடுத்தது வந்து இரு உதடுகளையும் இணைப்போம், ஆனா ஓரங்கள் வந்து சென்டர்ல வந்து வட்டமா குவிச்சு நம்ம வாவ் சொல்லுவோம். வாவ் வாவ். அடுத்தது மீம் வந்து இரு உதடுகளையும் இணைச்சு மீம் சொல்லுவோம், ஆனா மீமுக்கு நம்மளுக்கு என்ன, மீமுக்கு வந்து குன்னா சப்தம் வேணும். சோ மீமுக்கு இரு உதடுகளை இணைச்சு அந்த குன்னாவோட நான் மீமை உச்சரிப்பேன். மீம் மீம். அல்ஹம்துலில்லா. சோ நம்ம வந்து அழகான முறையில இந்த 28 எழுத்துக்களையுமே நம்ம வந்து குரூப் பண்ணிட்டோம், மாஷால்லா. ஓகேங்களா? சோ கடைசி ரூமுக்கு போவோம். கடைசி ரூம் தான் அல்ஹைஷூம். அல்ஹைஷூம் அதாவது மூக்குத்தண்டு. மூக்கு நாசிக்குழின்னு வரக்கூடிய அந்த சத்தத்துக்கு பேர் தான் குன்னா. ஒரே ஒரு மகரஜ். அந்த மூக்கோட சவுண்டு வந்தா தான் உங்களுக்கு மீம் அண்ட் நூன், மீமும் நூனும் குன்னா சவுண்டு இல்லாம நம்ம உச்சரிக்க முடியாது. அல்ஹம்துலில்லா. அப்போ மஹாரிஜுல் ஹுரூஃப் நம்ம வந்து இந்த வாரம் வந்து ஃபுல்லாவே தியரி பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ இதுல இருந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். அதாவது மஹாரிஜுல் ஹுரூஃப 5 லெவல்ஸா பிரிச்சிருக்கிறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் லெவல் அல் ஜோஃப்ங்கிறது காலியான பகுதி. ரெண்டாவது லெவல் அல் ஹல்க், தொண்டை. மூணாவது பிரிச்சது அல் லிசான், நாக்கு. நாலாவது அஷ்ஷஃபத்தான், இரு உதடுகள். அஞ்சாவது அல் ஹைசூம். சோ அந்த 28 எழுத்துக்களையுமே இந்த வீட்டுக்குள்ள அடைச்சிட்டாங்க, மஹாரிஜுல் ஹுரூஃப்குள்ள. அல்ஹம்துலில்லா. சோ இன்ஷால்லா தேரியா உங்க வாலண்டியர்ஸ்க்கு நீங்க வந்து ரெக்கார்ட் ஆடியோ அனுப்புங்க, அவங்க இன்ஷால்லா உங்களுக்கு கரெக்ஷன்ஸ் கொடுப்பாங்கம்மா. சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்ல இலாஹ இல்ல அன்த அஸ்தக்ஃபிருக வ தூப இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத் யம்மா யஸிஃபூன். வஸ்ஸலாமு அலல் முர்ஸலீன். வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ர்ஸுக்னா ஃபஸாஹத்தல் லிஸான். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.